ஹாய் ஃபேமிலிஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பர்மா ஸ்டைலில் மோலாசை தான் செய்ய போகிறேன். இது வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்படி செய்யறேன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மோலாசை செய்யறதுக்கு நான் 1.5 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இந்த அரிசி மாவு ஒரு கிண்ணத்தில் சேர்த்து தண்ணி தாராளமாக சேர்த்துக்கலாம். தண்ணி தாராளமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த பதத்துக்கு வந்துட்டு மாவு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி கேஸ் ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கூட லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி வந்துட்டு லைட்டாக கொதி வரட்டும். தண்ணி லைட்டாக கொதி வந்துட்டு இப்போ நம்ம இந்த கலந்து வச்சிருக்க இந்த அரிசி மாவை இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கேஸ் ஸ்டவ் வந்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு சேர்த்துக்குங்க. இல்லாட்டி மாவு கட்டி ஆகிடும், இல்லாட்டி அடி பிடிச்சிடும். பாத்திரம் நல்லா அடிகனமான பாத்திரமா வைங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கைவிடாமல் கலந்துகிட்டே இருக்கணும். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இருக்குது. இது நல்லா வேக விடணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வேக விடுங்க, அப்போ தான் மாவு நல்லா வெந்து வரும். நல்லாவே மாவு நல்லா கொஞ்சம் பாருங்கள் இறுகி இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ நம்ம வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாம். வெல்லம் சின்ன கிண்ணத்தில் வெல்லம் சேர்த்துட்டு வெள்ளத்தில் லைட்டாக தண்ணி சேர்த்து வெள்ளத்தை லைட்டாக கொதிக்க விடலாம். ரொம்ப பாகாக்கணும் இல்லை, நல்லா வெள்ளம் கரைஞ்சி வந்தால் போதும். இந்த வெள்ளத்தில் தூசு மண்ணெல்லாம் இருக்கும், அதனால வெள்ளத்தை வடிகட்டிக்கலாம். வெள்ளத்துல எவ்வளோ ஒரு மண்ணு தூசெல்லாம் இருக்கு பாருங்க. நம்ம வெள்ளத்தை வடிகட்டியாச்சு. இப்போ நம்ம வேக வச்சிருக்கேன் இந்த மாவு நல்லா வெந்து இந்த மாவு கை பொறுக்கிற சூடு அளவுக்கு ஆறட்டும். இப்போ தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் பால் ரெடி பண்ணியாச்சு. ஒரு கிண்ணத்துல ஐஸ் வாட்டர் சேர்த்துக்கலாம். இது பண்றதுக்கு ஐஸ் வாட்டர் இருந்தால் தான் நல்லா இருக்கும். மாவு கை பொறுக்கிற சூடு அளவுக்கு நல்லாவே ஆறி இப்போ என்ன பண்ணணும்னா ஜல்லிக்கரண்டியை திருப்பி வச்சு இந்த மாவு அது மேலே வச்சு அப்படியே தேய்ச்சி விட்டா ட்ராப்பாக கீழே விழும். நீங்கள் ஸ்பூனாலையும் தேய்ச்சி விட்டுக்கலாம், இல்லை கையாலே தேய்ச்சி விட்டுக்கலாம். நான் கையால் தான் தேய்க்கிறேன். இதே மாதிரி எல்லா மாவும் தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, எல்லா மாவுமே தேய்ச்சதுக்கு அப்புறம் ரொம்பவுமே சூப்பராக வந்திருக்கு. ஒன்று தொடரும் ஒன்று ஒட்டாமையே இருக்கு, நல்லா இருக்கும். மாவு நல்லா வெந்து வந்தாதான் நல்லா இந்த மாதிரி வரும். இப்போ ஒரு டம்ளர்ல வெள்ளைப்பாக்கு சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பாக்கு கூட நம்ம ட்ராப்பாக பண்ணி வச்சிருக்கேன் இந்த அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்து மேலே கொஞ்சம் வெள்ளைப்பாக்கு சேர்த்துக்கலாம். இதை கலக்கி குடிச்சா சூப்பரான மோலாசை ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கண்ட்ரி ஃபுட் சங்கி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.